ஹரே கிருஷ்ணா. 18 days வகுப்புக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து 10வது சாப்டர் படிக்க போறோம். ஓகே, இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்? ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா நாம ஜெபம் சொல்லலாம். மியூட்ல சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பிரபுஜி, ஜானகிரமன் பிரபுஜி, நீங்க தான் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க தான் படிக்க போறேன். படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராஞ்சஸ்ய ஞானாஞ்சன ஷலாகய சஷிர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் சாதிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபே கதாபகியம் ததாதி சவ. கஷ்டமா இருக்கா? இல்ல இல்ல, தண்ணி வேணா குடிச்சுங்க. தண்ணி குடிச்சிருக்கோம். வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவ வைஷாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்கிரியஜாதம் சககண ரகுநாதாவிதம் தம்ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதம்சச. ஏ கிருஷ்ணா கருணோ சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே. சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தா மகேஸ்வரி விஷவானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்பிரியே. வாஞ்ச கல்ப தருஷ்ய கிருபா சிந்து ஏவச பதினாம் பாவனேஷ்ய வைஷ்ணவேப நமோ நக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமோ பிரம்மண்ய தேவாய கோபிராமண இதாச ஜகத் இதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகா வதந்தியாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நம்னே கௌர சுதேஷ நமயே. குருவே கௌர சந்திராய ராதிகாய ததாலேய கிருஷ்ண கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. நமோ ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ ஜூன்யவாதி பாஸ்யாந்திய தேச தாரிணி பஞ்ச தத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்த ரூபஸ்வரூபம் பக்தாவதாரம் பக்தாக்யம் நமாமி பக்தாந்தம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்த இருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே ராம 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 ஹரே ஹரே. தேங்க்யூ சோ மச் பிரபுஜி. மத்தியில கொஞ்சம் தடமாடி போச்சு. காஃபர் வந்துடுச்சு இல்லையா, அதனால நான் கொஞ்சம் இதா இருந்தது. இப்போ இது கஷ்டமா இருந்ததுன்னா நம்ம வேற யாராவது படிக்கலாம். பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? அத்தியாயம் 10. நேற்றுக்கு வந்து கொஞ்சம் இது 9 பார்த்தோம். இன்னைக்கு 10 கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நாளைக்கு இதோட கண்டினியூஷன் தான். நாளைக்கு இன்னைக்கு வந்து ஆடியோ மாதிரி அவரெல்லாம் வாயார சொல்ல போறாரு எங்கெல்லாம் பிரபாவிச்சு இருக்காரு அப்படின்னு. நாளைக்கு காட்டவே செய்வார். விஸ்வரூப சந்தர்ஷன யோகா, உலகளாவிய வடிவம். அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. அவர் யாரு? ஸ்தாபகர் ஆச்சாரியா. கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச போதனைகளின் அவரோட போதனைகளின் அடிப்படையில் இதெல்லாம் படிக்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தோம்? அது ஒரு மறுபரிசீலனை. பகவத் ஐஸ்வர்யா ஞானா 9 இருந்து 10 வரைக்கும் பார்த்தோம். ராஜவித்யா ராஜகுஹ்யம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது என்னது? நம்ம இந்த நாலேஜ் வந்து ராஜகுஹ்யா, என்னது ராஜா மாதிரி உள்ள வித்யானே நாலேஜ் அண்ட் குஹ்யம் சீக்ரெட். கிருஷ்ணரை அணுகும் வழிகள் என்னது? 11 இருந்து 25 வரைக்கும் பார்த்தோம். சத்தத்தம் கீர்த்தயந்தோமா, எப்பொழுதும் பகவானை நினைத்து கொண்டு கீர்த்தனம் பாடணும்னா என்னது? ஜபம் பண்ணணும். ஜபமோ இது பஜனோ ஏதாவது பண்ணிட்டு இருக்கும். அதுதான் கிருஷ்ணரை அணுகும் ஒரு வழி.
பிரத்யேக பக்தியின் இனிமை 26ல இருந்து 34 வரைக்கும் மன்மனா பவம் அத்பக்தோ மனசார நம்ம வந்து பகவான பிரார்த்தனை பண்ணணும், பக்தி காட்டணும். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? 10ஓட சுருக்கம் பார்க்கலாம். கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். அவரை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் அவர்னாலதான் எல்லாமே கிரியேட் ஆயிருக்கு. 1ல இருந்து 7 வரைக்கும் பார்க்க போறோம். நாமே விது சுரகணா அப்படின்னா என்னது? எல்லாராலையும் இது என்ன புரிஞ்சுக்க முடியாது. அசுரகுணக்காரர்களுக்கு என்னை பத்தி மூடர்கள், நேற்று பார்த்தோம் நிறைய ஸ்லோகத்துல வருது. மூடர்கள்னா எனக்கு அவங்களுக்கு எல்லாம் என்ன புரியாது. யாருக்கு பகவான் பக்தி இல்லையோ அவங்களுக்கு எல்லாம் என்ன புரிய வராது. நாமே விது அவங்களுக்கு புரிய வராது. தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். மெயினா பகவத்கீதையில என்ன இருக்கு? ஸ்டார்டிங்லயே வந்து பக்தியோட தான் எல்லாமே பண்ணணும். ஒரு கர்மா செயல் பண்ணோம்னாலும் ஒரு பக்தியோட தான் பண்ணணும். 8ல இருந்து 15 இது வந்து சதுஸ்லோகி. 4 ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மச்சித்தா மத்கத பிராணா. சித்தம்னா என்னது? மனசாரியும் என்ன ஜபிக்கணும். பிராணம் என்னது? உயிர் கூடி என்னது? பகவானுக்கு அந்த ஒரு மூச்சு காத்துலயும் வந்து பகவானை வந்து தியானம் பண்ணணும். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். இதெல்லாம் பார்த்தப்பறம் அவர் வந்து முதல்ல இருந்தே எழுத்துண்டாயிடுச்சு. அவர் இருந்தாலும் இதெல்லாம் இன்னும் பிரபாவமாக கேட்டு அவர் வந்து ரொம்ப பெருமையா சொல்றார். 12ல இருந்து 18 வரைக்கும் சர்வமேத ரிதம் மன்யே, நீங்க தான் சத்தியம், நீங்க தான் உச்ச என்னது கடவுள், அந்த மாதிரி எல்லாம் நிறைய அவர் புகழ்த்துறார். பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். அவர் எங்கெல்லாம் வந்து அவரோட எல்லா ஒப்புலன்ஸ் எல்லாம் அவர் வந்து விவரிக்கிறார். இங்கெல்லாம் எப்படி எல்லாம் இருப்பார் அப்படின்னு. அது 19ல இருந்து 42 வரைக்கும் ஸ்லோகத்துல சொல்றார். இன்னைக்கு இப்போ மாதாஜி படிச்சாங்களே, அதுல இருக்கு அகம் அகம் அகம்னு வரும். நான் அதுவா இருக்கேன், நான் இதுவா இருக்கேன், நான் வந்துட்டு இருக்கோம். திவ்யாகி ஆத்ம விபூதயா, அந்த மாதிரி வேர்ட்ஸ் அதுல வரும். குவிஸ் போட்டுட்டீங்களா? என்ன போட்டிருக்கீங்க? குவிஸ். அப்போ நெக்ஸ்ட் என்ன பார்ப்போம்? எல்லா ஹேண்ட் ரைஸ் ஒருத்தரா நல்லா ஹேண்ட் ரைஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்கன்னா தெரியாதவா இன்னைக்கு திரும்பி நான் அதையும் சொல்லி கொடுத்துடுறேன், ஹேண்ட் ரைஸ் எப்படி பண்ணுவாங்க. எஸ், ரம்யா மாதாஜி ஆரம்பிச்சு. श्री भगवान् उवाच भूय एव महाबाहो शृणु मे परमं वचः यत्ते अहं प्रियमाणाय वक्ष्यामि हितकाम्यया புருஷோத்தமரான முழு முதற் கடவுள். மாதாஜி அது ஸ்லோகம் ஆயிடுத்து. அது கிரீன் கலர் இது போடல, போட்டோ காப்பி இல்லையா? அது ஐ குடன்ட் சேஞ்ச். இது ஸ்லோகம் ஆயிடுத்து, அவ்வளவுதான். ஓகே, அப்ப இவர் என்ன சொல்ற? பகவான் உவாச்ச அப்படின்னா இருந்து பகவான் கூறுறார். என்ன சொல்றார்? பலம் பொருந்த வியங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்க போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. திரும்பி திரும்பி அவர் வந்து அவரோட ஆப்புலன்ஸ் பத்தி, அவரோட பிரபாவம் எங்கெல்லாம் இருக்கார், நிறைஞ்சிருக்கார், அதை பத்தி சொல்ல போறார். ஏன் ஃபர்ஸ்ட் என்ன ரீசன் வை அர்ஜுனா அவர் ஏன் செலக்ட் பண்ணினார்? இந்த கொஸ்டின் எல்லாம் சில பேர் கேட்பான். வை அர்ஜுனா, வை நாட் அதர்ஸ்? ஏன்னா எல்லாருமே பாண்டவாஸ் எல்லாருமே நல்ல குணங்கள்ல தானே இருந்தார். ஏன்னா அவன் கேட்டார், அர்ஜுனா கேட்டார், அதனால சொல்றார். அப்புறம் என்னது? 2வது தூய பக்தன், நல்ல நண்பன், இதெல்லாமும் இருக்கு. அதனால அவர் வந்து பொறாமை கொள்ளாதவர். இந்த மாதிரி நிறைய ரீசன் சொல்லலாம். அதனால அவருக்கு வந்து எல்லாம் அவரோட ஞானம் இதெல்லாம் என்னது எங்கெல்லாம் பிரபாவிச்சிருக்கார் அதெல்லாம் சொல்லப்படும். தீபா மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी. படிங்கோ. न मे विदुः सुरगणाः प्रभवं न महर्षयः अहम् आदिर्हि देवानां महर्षीणां च सर्वशः यो माम् अनादिं च वेति लोकमहेश्वरम् असम्मूढः समर्तेषु सर्वपापैः प्रमुच्यते. हरे माताजी. माताजी பாப்பை வரும்போது அந்த டாட் வரும்போது பாப்பை ஹி சொல்லிடுவோம், பாப்பை ஹ வேண்டாம். இங்க மூடாக பாப்பை ஹி சவுண்ட் தெரியறது இல்லையா? அந்த மாதிரி கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. இப்படிதான் படிப்பா அப்படின்னு. ஓகே, இப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு? நமே விது சுரகணம், தேவர்களோ மகாரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியானவன். அவளெல்லாம் படைத்தவனும் நானே. அவ கிரியேட் ஆனதே என்னாலதான். ஆனா அவளுக்கு கூட என்னை பத்தி அவ்வளவு ஞானம் கிடையாது அப்படின்னு சொல்றேன். அப்புறம் யோமா மஜம் அனாதிம் ச, எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ
மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்து விடுதலை பெறுகிறான். இப்ப நம்ம எல்லாம் பக்தி பண்றோம்னா எப்படி பகவான் என்ன மாதிரி இருந்துச்சுன்னு நம்ம பக்தி பண்ணோம்? கிருஷ்ணர் இஸ் பழமையானவர். நிறைய ஸ்லோகம் இந்த மாதிரி வரும். அப்புறம் அவருக்கு பிறப்பு கிடையாது, அவருக்கு இறப்பு கிடையாது, அவரோட உடல் வந்து நம்மள மாதிரி பௌதிக உடல் கிடையாது, மெட்டீரியல் பாடி கிடையாது, அவரோட வந்து ஆன்மீக அந்த ஆழ்நிலை இதுதான் இருக்கு, அவரோட உடம்பு அந்த மாதிரி இருக்கு. அப்புறம் என்னது ஆரம்பம், அவருக்கு ஆரம்பமும் கிடையாது முடிவும் கிடையாது, அவர் எப்பவுமே நிலைத்திருப்பவர், எல்லா உலகங்களிலும் இறைவனாக அவர் வந்து அவர் இருக்கார். எல்லா உலகத்துக்கும் 3 உலகம் இருக்கு, மேல கீழே நம்ம அடுத்து எல்லாத்தையும் அவர் தான் இறைவனா இருப்பார். இந்த மாதிரி எண்ணத்தோட யாரு வந்து என்னை வந்து வழிபடுறாங்களோ அவனுக்கு எல்லா பாவங்களிலிருந்தும் முக்தி கிடைத்து விடும், விடுதலை பெறுகிறான். எஸ், நெக்ஸ்ட் லட்சுமி மாதா படி. ஹரே கிருஷ்ணா மாருத். ஹரே கிருஷ்ணா. மகர்ஷயः சப்த பூர்வே சத்வாரோ மனவஸ்ததா மத்பாவ மானச ஜாதா யோஷம் லோக இமம் இமா பிரபஜா. ஏஷாம் லோக இமாக பிரபஜா. சோ மகரிஷயனா என்னது? ரிஷிகள், மகாரிஷிகள். சப்தன 7, அப்ப 7 பெரிய முனிவர்களும், அப்புறம் சத்வாரம்னா 4 வந்து இவா என்னது நிமிஷம் 4 ரிஷிகள். ஓகே, 7 பெரிய முனிவர்களும். யாரெல்லாம் அது 7 ரிஷிகளோட பேர் கொடுத்திருக்கு? காஷ்யபா, அத்ரி, வசிஷ்டா, விஸ்வாமித்ரா, கௌதமா, ஜமதக்னி, பரத்வாஜா. இவாளுக்குள்ளதான் எல்லாம் நம்மளோட லீனியேஜ் எல்லாம் வந்திருக்கு. அப்புறம் இந்த 4 குமாரர்கள், அவர்களுக்கு முன்னால் யாரு? மற்ற 4 பெரிய முனிவர்கள். நான் 4 குமார்ஸ் அப்படி சொல்லுவோமே. யாரெல்லாம்? சனத், சனாதன, சனந்தா, சனத்குமார். அவளும். அப்புறம் மனுஸ்னா யாரு? மனுங்கிறது யாரு? மனித குலத்தின் முன்னோடிகள். அப்புறம் என்னிடம் இருந்து வந்தவர்கள். இப்ப எல்லாருமே எங்கிருந்து வந்தவா? எல்லாம் பகவான் கிருஷ்ணர்கிட்ட வந்தவர்கள், என் மனதில் இருந்து பிறந்தவர்கள். மற்றும் பல்வேறு கிரகங்களை கொண்ட அனைத்து உயிரினங்களும் அவர்களிடமிருந்து இறங்குகின்றன. இவ்வாட்ட முதல்ல இவர் வந்து கிரியேட் பண்ணியிருக்கார், பிரம்மாவையும் கிரியேட் பண்ணியிருக்காரு எல்லாம். அப்புறம் இவ்வாடு ப்ரோஜனியில ஒருத்தரா இப்படி ஆட் ஆகி இன்னைக்கு நம்ம எல்லாம் இருக்கோம்னா, அதனால இன்னைக்கு வந்து நம்ம ஏதாவது இந்த கோயிலுக்கெல்லாம் போச்சுனாக்கா என்ன கோத்திரம் அப்படி கேட்பான். என்ன கோத்திரம்னா எந்த ரிஷி முனியோட பரம்பரையில நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு. தெரியாதவா நாராயண கோத்திரம் ஏதாவது சொல்லிப்பா, தெரிஞ்சவா இந்த மாதிரி ரிஷிகளோட பேர் சொல்லுவா. சோ அது வந்து நம்ம எல்லாம் இவர்கிட்டேருந்து வந்தவாதான். எஸ். அப்புறம் எஸ், வேற யாருமே ஹேண்ட் ரைஸ் பண்ணலையா? யாருமே படிக்கணும். ருக்மணி மாதாஜி படிக்கும். பபிதா ருக்மணி மாதாஜி படிக்கட்டும். படிங்க. ஏதாம் விபூதிம் யோகம் ச மம யோ வேத்தி தத்வத்வதஹ சோ அவிகல்போன யோகேன யுஜ்யதே தாத்ர சம்சயः. யுஜ்யதே நாத்ர சம்சய ந அத்ர சம்சயः. சம்சயமே வேண்டாம், என்ன டவுட்டே வேண்டாம். என்னது அப்ப சொல்லியிருக்கோம். எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ, பகவானோட எல்லா அப்லன்ஸும் யார் நல்லா புரிஞ்சுட்டு இருக்காங்களோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இது சந்தேகமே இல்லைன்னு. அதான் அந்த சம்சயம்னா என்னது? சந்தேகம். இதுல சந்தேகம் என்ன? அத்தனை சம்சயம், ஒரு துளி சந்தேகம் கூட உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா பகவான் ஃபுல்லா புரிஞ்சவதான் பக்தி அந்த மாதிரி பண்ண முடியும். சந்தேகம் இல்லாம சந்தேகத்தோட நம்ம வழிபட்டா என்னது? வாய் மாத்திரம் தான் ஜபம் பண்ணும், தியானமே இருக்காது. நம்ம வந்து எல்லாம் நடக்கிறது எல்லாமே பகவான் தான் நமக்கு எல்லாமே கொடுக்குறாரு. கஷ்டங்கள் கொடுக்கறத ஒன்னும் பகவான் தான் கொடுக்குறாரு, அதனால கோச்சுன்னு இருக்கேன் அந்த மாதிரி இல்ல. கஷ்டம் வருது நம்ம இந்த இப்போ உடம்பு எடுத்திருக்கிறதே ஏதோ பூர்வ ஜென்மத்தை நம்ம என்னெல்லாம் நம்ம இது ஆக்ஷன் பண்ணிருக்கோமோ அதனாலதான் இந்த ஒரு ஜென்மம் கிடைச்சிருக்கு நமக்கு. இல்ல நம்ம நல்ல இதெல்லாம் பண்ணினோம்னா இங்க இருந்துக்க மாட்டோமே, போயிருப்போம். அப்ப கஷ்டங்கள் வருதுன்னா நம்மளோட ஏதோ இதெல்லாம் வந்து கணக்கு வந்து தீர்க்கிறோம், அதனாலதான் வந்து கஷ்டங்கள் வருது. ஆனா நல்லதெல்லாம் நடக்கிறதுனா இது, அதுவும் நம்ம ஏதோ புண்ணியம் பண்ணிருக்கோம், அதோட தான் பலன். இருந்தாலும் பகவானோட கிருபையினால நம்ம இப்படி இருக்கோம். எல்லாமே பகவானோட டிசிஷன்ல தான் நடக்கிறது. அந்த மாதிரி நினைச்சோம்னா
சாரி. அந்த மாதிரி பகவான் வந்து சூப்பர் இதா நினைச்சுட்டு இருக்கணும், எல்லாமே பகவானாலதான் முடியறது. அந்த மாதிரி அந்த மாதிரி எப்பவும் பகவானோட சக்திகளை எல்லாம் நினைவு கூர்ந்துட்டு இருந்தோம்னாக்கா, அவரோட உண்மை தன்மையை நம்ம தெரிஞ்சுட்டோம்னாக்கா, அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். அவர் இது இருக்காது, நமக்கு டீவியேஷனே இருக்காது. எந்த நேரமும் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு வாயிலையும் இது அவரோட நேம் இருக்கும். அண்ட் ஃபுல்ஃபில்லா பக்தியோட நம்ம வந்து இது ஜப்பா பண்ணுவோம். அப்ப அந்த மாதிரி இருக்கிறவனுக்கு என்னது இதில் சந்தை உத்தகை பைவத்தை சக்தி உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். அந்த மாதிரி உள்ளவாளுக்கு தான் வந்து களங்கமற்ற பக்தியில ஈடுபடுவான், அதுல ஒரு சந்தேகம் கிடையாது. அப்புறம் சதுஷ்லோகி பாகவதம் பபிதா மாதா படிங்க. हरे कृष्ण माता जी। अहम सर्वस्य प्रभवो मत्त सर्वं प्रवर्तते इति मत्वा भजते मां बुधा भाव समन्विताः। हरे कृष्ण माता जी। இதுல என்ன கொடுத்திருக்கு? ஜட ஆன்மீக உலகம், ஜட உலகம். இப்ப நம்ம இருக்கிற உலகம் என்னது? ஜட உலகம். அப்புறம் ஆன்மீக உலகம் மேல இருக்கு. அதுக்கப்புறம் அனைத்திற்கும் மூலம் நான் இந்த ஆன்மீக உலகத்தையும் கிரியேட் பண்ணது யாரு? கிருஷ்ணாதான். இந்த ஜட உலகமும் அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. சோ இதுக்கு எல்லாம் ஆதாரம் யாரு? பகவான் தான். எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன, இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்ற. எல்லாம் கோரிலேட்டடா இருக்கும். இதுக்கு முன்னாடி எதனை படிச்சோன்னா டிஃப்ரெண்ட் சாப்டர் எல்லாம் இருக்காது. இந்த சீரியல் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கோம், தொடரும்னு போடுவா, அடுத்த வாரம் ஒரு வாரத்துக்கு அதே தான் கதை எழுத்துட்டே போவா. சோ இதுலயும் பகவான் எனக்கு அதே போன வேர்ஸ்ல சொன்னதேதான் இதுலயும் சொல்றார். இது யாரு புரிஞ்சுருக்கோளோ அவ தூய பக்தியில ஈடுபடுவார்கள். இதுவும் அதேதான். அவர்கள் என்னை பத்தி நல்லா புரிஞ்சுட்டு இருக்கிறவா, நான் தான் இந்த பௌதிக இந்த ஜட உலகத்தையும் நான் தான் கிரியேட் பண்ணியிருக்கேன், ஆன்மீக உலகத்தையும் நான் தான் கிரியேட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி யாரு நல்லா புரிஞ்சிருக்காளோ அவன் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகிறான். சிமிலர் தான், எல்லாம் சிமிலரா ஒண்ணு இருப்பான். எஸ். அடுத்தது எஸ் பாண்டியராஜ் ஒரு நிமிஷம் இது இருக்கு, ஒரு நிமிஷம். அப்ப இதுல வந்து பகவான் இங்க இருக்கார். அதுக்கப்புறம் நம்ம நேத்திக்கு பார்த்தோம் இல்லையா, நேத்திக்கு பார்த்தோம் கிருஷ்ணா காரணோதகசாயி விஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு அதெல்லாம் பார்த்தோம். அப்புறம் அவருக்குள்ள ஒரு எக்ஸ்பென்ஷன் வந்துட்டே இருக்கும். கீழே பார்த்தோம்னா யாரெல்லாம் இருக்கா? கல்கி அவதாரம் ஒருத்தன் வரப்போறார். அப்புறம் இது யாரு? சைத்தன்ய மகாபிரபு. அப்புறம் புத்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ஹரே ஹரே. எல்லாம் மியூட்ல இருந்தா சாரிமா இருக்கலாம், நான் மியூட் பண்ணிடுறேன். பிரபுஜி ப்ராப்ளம் வித் திஸ் ஆடியோ. ஓகே. அப்ப இதை பார்த்தோம்னாக்க எல்லாம் அவரோட எக்ஸ்பென்ஷன் தான். இந்த வாமன அவதாரம், இந்த பரசுராம அவதாரம், இந்த நரசிம்ம அவதாரம், ராமர், லக்ஷ்மணர், பலராமர், கிருஷ்ணன் அந்த கிருஷ்ணர் உருவத்துல வந்தவர் எல்லாரும் வந்து இவரோட வந்து கிளீனரி எக்ஸ்பென்ஷன் தான். இவர் எல்லா இடத்துலயும் இருக்காரு. அப்புறம் என்ன பார்த்தோம்? இந்த ஜட உலகம்லயும் இருக்கார். ஜட உலகம் கிரியேட் அவர் தான் பண்ணியிருக்கார். ஆன்மீக உலகமும் அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஜட உலகம்ங்கிறது எங்க இருக்குது? பூலோகா. அதுக்கு கீழே எல்லாமே இதுதான் ஜட உலகம் தான். என்னது? அத்தலை வித்தலை சுத்தலை பாத்தாளம் வரைக்கும், இது வரைக்கும் மகாதலை. அதுக்கப்புறம் நடுவுல ஜம்பத்வீபம் இருக்கு. அதுக்கு மேல மேருமலை இருக்கு. அந்த மேருமலைக்கு மேல என்ன வரும்? ஸ்வர்கலோகம், மகர்லோகம், ஜனலோகம், தப்பலோகம், எல்லாம் சத்தியலோகம், பிரம்மலோகம் வரைக்கும் இது ஃபுல் ஒரு அண்டம். இது எல்லாமே பகவான் கிரியேட் பண்ணியிருக்காரு. இந்த உலகங்களும் அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. அப்போ இதோட ஆதாரம் யாரு? அவர் தான். அப்போ அந்த ஆன்மீகத்திலும் யாரு? அவர் தான் அது ஆதாரம். இதுவும் வேதிக் ஹிந்து காஸ்மாலஜி இருக்கு. எல்லாவற்றிற்கும் ஆதாரம் பகவான் கிருஷ்ணரே. அது நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி புரிஞ்சுட்டு நம்மளுடைய பக்தி தொண்டில் வழிபட்டு எல்லாம் பண்ணினோம்னாக்கா நம்ம எஃபெக்டிவா இருக்கும். நம்ம பண்ற தொண்டு எஃபெக்டிவா இருக்கும். எஸ் பாண்டியராஜ் பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா பாண்டியராஜ் பிரபுஜி. हरे कृष्ण माताजी। படிங்கோ. मच्चित्ता मत्कदा प्राणा बोधयन्तः परस्परं कथयन्तः समामित्यं दुष्यन्ति च रमन्ति च। हरे कृष्ण माताजी। பிரபு உங்களுக்கு ஒரு சஜஷன் கொடுக்குறேன். இங்க மச்சித்தாலே இருந்து ஆரம்பிச்சா பிராணா வரைக்கும் படிக்கணும். போதயந்தேல இருந்து ஆரம்பிச்சா பரஸ்பரம் வரைக்கும் படிக்கணும். நீங்க என்ன பண்ணீங்க? மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கந்த கதையன் அப்படி படிக்க வேண்டாம். 4 வரி தான் இருக்கு. அப்ப ஈஸியா வந்துடும் உங்களுக்கு. மச்சித்தா மத்கத பிராணா அது வரைக்கும் முடிச்சுட்டு அப்புறம் போதயந்த பரஸ்பரம். லைன் கம்ப்ளீட்டா ஃபில் பண்ணனும் அப்படிதானே மாதாஜி? ஒரு லைன் படிச்சோம். ஒரு லைன் ஃபுல்லா லைனா போட்டுருக்கு. ஓகே. धन्यवाद माताजी। இப்போ படிங்க பார்க்கலாம். ஒரு வாட்டி படிங்க. கரெக்டா படிச்சேன்.
எங்க பாஸ் பண்ண தெரியும். ஓகே. மச்சித்த மத்கதா பிராணா போதயந்தக பரஸ்பரம் கதயந்தஸ்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. வெரி குட். எல்லா வேர்ட்ஸும் கரெக்டா சொன்னேன். only pausing was a problem. கரெக்டா சொல்லிட்டேன். எனக்கு சிக்னல் கொஞ்சம் சரியில்லை மாதாஜி 2 days-ஆ. ஓகே, இனிமே அப்புறம் நான் கால் பண்ண மாட்டேன். நீங்க வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணல, அதனால கால் பண்ணேன். ஓகே ஓகே, தேங்க்ஸ் மாச்சா. தன்யவாதக மாதாஜி. இப்போ உங்களுக்கு சிக்னல் சரியா இருக்கோ அப்ப ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஓகே, தன்யவாதக மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப எனது தூய பக்தர்களின் சிந்தனைகளில் என்னில் மூழ்கியுள்ளன. தூய பக்தர்கள் இப்ப யார் கொடுத்திருக்கா? ஸ்ரீல பிரபுபாத ஒன் ஆஃப் த எக்ஸாம்பிள். அவர் வந்து எப்படி எந்த நேரமும் அவர் பகவான் தான். தூங்கவே மாட்டாரா, 2-3 மணிக்கு தான் தூங்குறான். திரும்பி காத்தால காத்தால ராத்திரி தான் 2 மணிக்கெல்லாம் என்ன உட்கார்ந்து இருப்பார். திரும்பி என்ன எழுதுறாரு? திரும்பி பகவத்கீதா எழுதுறது, பாகவதம் எழுதுறது, சைத்தன்ய சரிதாமிரதம் எழுதுறது, எதையோ விளக்கம் எல்லாம் கொடுத்து பர்பெக்ட் எல்லாம் எழுதி இந்த மாதிரிதான் அவரோட வேலையா தான். திரும்பி அதுக்கப்புறம் என்ன தூங்க போறாரா? இல்ல. அதுக்கப்புறம் பாகவதம் ஸ்டோரி சொல்றேன், அந்த கதை சொல்றேன், அப்புறம் வாக்கிங் போறான். சரி, இதுதான் பண்ணிட்டு இருக்காருன்னா உடம்புக்கு இது பண்ணுங்க, வாக்கிங். அதுக்கும் பின்னாடி எல்லாரும் போவாளாம். சரி சொல்லுங்க, அப்புறம் என்ன ஆச்சு, என்ன அப்போ என்ன இதுதான் பகவானை பத்தி தான் பேச்சு. இப்போ அதப்போ அவரோட மைக்க பிடிச்சுனே போவா, அதெல்லாம் எழுதி எடுத்துப்பா, ரெக்கார்ட் பண்ணிப்பா. அப்ப பின்னாடி போகிற அந்த இவாள்லாம் பக்தாஸ் எல்லாம் அதுதான் பண்ணிட்டு இருந்தா. அவர் வாயில என்ன வரும்? ஊர்கதையோ பாலிடிக்ஸோ ஸ்போர்ட்ஸோ இதெல்லாம் வராது. அவர் வாயில வரதெல்லாம் கிருஷ்ண கதை, ஆன்மீகத்தை பத்தி தான் அவர் எப்பவுமே பேசினார். சோ அவரோட எப்படி மச்சித்தா, எந்த நேரமும் சித்தத்துல என்ன இருக்கு, மைண்ட்ல எந்த நேரமும் கிருஷ்ணா தான். மத்கத பிராணா, உயிர் இருக்கிறதே ஃபுல் கிருஷ்ணான்னு தான். அப்ப எனது தூய பக்தர்களின் சிந்தனைகளில் என்னில் மூழ்கி உள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காகவே அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். வாயால் இவர்க்கெல்லாம் சொல்லி இவ ஆனந்தப்பட்டு அதை கேட்க இவருக்கு ஆனந்தம். அப்ப அவரோட பேச்சு என்னதுனாக்கா, கிருஷ்ணரை பத்தி ஒருத்தருக்கு சொல்லி சொல்லி அதுல ஒரு பெரும் ஆனந்தம் அவருக்கு கிடைக்கிறது. புஷ்பா மாதாஜி படிங்க. புஷ்பா மாதாஜி தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீதிபூர்வகம் ததாமி புத்தியோகம் தம் ஏன மாம் உபயாந்தீரே. இது வந்து சத்துஸ்லோகியோட 2வது 10.9 10.10 10.12 இது 9 10 11 12 ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. டெய்லியே நீங்க வந்து இது நம்ம நார்மல் நீங்க வீட்டுல ஸ்லோகம் சொல்லும் போது இது எழுதி எடுத்துட்டு இது டெய்லி சொல்லலாம், ரொம்ப எஃபெக்டிவ். அப்போ இதுல வந்து என்ன கொடுத்திருக்கு, எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். பகவானோட கிருப்பை இருந்தாதான் நம்மளால வர முடியாது. அப்போ நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டுறோம், 18 days கோர்ஸ் எடுத்திருக்கோம், சரி இன்ட்ரெஸ்டோட நம்ம வர்றதுனால நமக்கு அது போல புத்தியும் அவர் தான் கொடுக்குறாரு. ஓகே, உனக்கு அதுல ஆர்வம் இருக்கா, ஓகே நான் அதுக்கு வந்து அது போல ஒரு இன்டெலிஜென்ஸ் கொடுத்து விடுறேன், அது போல இன்ட்ரெஸ்ட் உனக்கு கிரியேட் பண்ணிடுறேன். சோ தட் அவர் வந்து என்னது வழிவகுத்து கொடுக்குறார் நமக்கு அட்டென்ட் பண்றது. இல்லாட எத்தனையோ பல தடங்கள் வரலாம் இல்லையா. அப்போ அந்த தீபாமதாய் சொன்னப்பல விருந்தாளி வந்துட்டு இப்ப இந்த நேரமுக்கு யாராவது வந்தாலும் உட்காந்து வச்சு நம்ம இந்த பகவத்கீதா கேட்க முடியுமா? இல்ல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்ததுனால வந்தா இல்ல, அப்படி வந்துட்டானா வழி உட்காந்து வச்சு கேட்கலாம், பட் நன்னா இருக்காது இல்லையா. ஒரு கெஸ்ட்னு வந்து அவங்கள நம்ம அட்டென்ட் பண்ணணும். சோ நமக்கு அதெல்லாம் தடங்கள்னு எல்லா விதத்தாலையும் நமக்கு தடங்கள் வரும். ஆனா அதெல்லாம் என்னது பகவான் தான் நிவர்த்தி பண்றார். ஏன்னா நமக்கு உள்ள என்ன ஆசை இருக்குன்னு அவருக்கு தான் தெரியும். சோ எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டோட்டலி என்க்ராஸ்ட். எந்த நேரம் எடுத்தாலும் பகவானுக்கு இம்பார்ட்டன்ஸ், அந்த இது ஜப்பா பண்றதுக்கு அது இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னா அவரே அதுக்கெல்லாம் வழிவகுத்து கொடுப்பார். அந்த மாதிரி ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குவேன். அவரே அதுக்கெல்லாம் வழிவகுத்து கொடுத்துடுவார். இந்த அறிவை கொடுக்கறதும் அவர் தான். அடுத்தது 11. யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கல? யாருமே இல்லையா? ஸ்ரீபிரியா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா. தேஷாம் ஏவானுகம்பார்த்தம் அஹம் அஜ்ஞானஜம் தமஹ நாசயாத்ம்யாத்ம பாவஸ்தோ ஞானதீபேன பாஸ்வதா. ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான். இது என்ன மாதிரி இருக்கார்? ஹிருதயத்துல பரமாத்மா ரூபத்துல இருக்கார். அப்ப அந்த மாதிரி அவர் இருக்கும்போது என்ன, அறியாமையினால் பிறந்த இருளை ஞானமெனும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். ஒரு ரூம்ல இருட்டா இருக்குனாக்க ஒரு தீபம், ஒரு கேண்டலோ என்னத்தையோ ஏத்தினா ஒரு பிரகாசம் உண்டு இல்லையா. அந்த மாதிரி நம்ம ஹிருதயத்துல எல்லாம் இருள் தான் அடைஞ்சிருக்கு. ஏன்னா பகவத்கீதா ஞானம் கிடையாது.
இதை பத்தி ஒரு தெய்வீக அந்த ஆன்மீக இதெல்லாம் தெரியாது நமக்கு. அப்ப கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி ஞானம் எனும் தீபே, ஞானம் நாலேஜோட தீபத்தை ஏத்தி அந்த அஜ்ஞானத்தை எல்லாம் அந்த இருட்டெல்லாம் போக்குறாராம். அப்ப யாரெல்லாம் பக்தி பண்றாங்களோ அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர் இதெல்லாம் பண்றார். அவர் இதயத்தில் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். இது லாஸ்ட் ஸ்லோகம், சத்துஸ்லோகி ஆயிடுது 11th லாஸ்ட். எஸ் நெக்ஸ்ட் யார் படிக்க போற? ஒருத்தர் நான் கேட்க வேண்டாம், நீங்களே ஹேண்ட் ரைஸ் பண்ண சௌரியமா இருக்கும். வேற ரிப்பீட் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஹேண்ட் ரைஸ் யாரெல்லாம் ரிப்பீட் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியலைன்னா வாயால சொல்லுங்க, மாதாஜி நான் படிக்கிறேன். ஏன்னா நீங்களாம் பிஸியா இருக்கள், அப்ப எப்படி சொல்றது இல்லையா? பிஸியா இருக்கள்னா ஐ கேனாட் ஃபோர்ஸ். சரவண ஜோதி மாதாஜி பண்ணிட்டேன் மாதாஜி. ரம்யா படிக்கட்டுமா? ஒரு நிமிஷம் சார், நீங்க செகண்ட் டைம் படிக்கிற இல்லையா ரம்யா மாதாஜி? அதனாலதான் சரவண ஜோதி மாதாஜி இது வரைக்கும் படிக்கல, அதனால மாதாஜி ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் அதனாலதான் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. நான் சொல்லிட்டே இருக்கேன், திரும்பி சொல்றேன். செகண்ட் டைம் தேர்ட் டைம் எப்படி வேணா படிக்கலாம். ஆனா யாரு ஃபர்ஸ்ட் டைம் ரைஸ் பண்றாளோ, ஏன்னா அவ ஆபீஸ்ல இருந்து வந்திருப்பா, இப்பதான் ஃப்ரீ ஆயிட்டு ஹேண்ட் ரைஸ் பண்ணினா அவளுக்கு வந்து எல்லாம் மியூட் மாதாஜி. நீங்க படிக்கிறது இங்க கேட்கறது. சரவண மாதாஜி படிங்க. அர்ஜுன உவாச்ச பரம் பிரம்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபும் ஆசுஸ்த்வம். மாதாஜி மாதாஜி ஆஹுஸ் ஷூல ஹூ ஆஹுஸ் அஹுஸ்வாம் ருஷய சர்வே தேவர்ஷிர் நாரதஸ்ததா ஆசிதோ தேவலோ. ஆசிதோ இல்ல, அசிதோ. அசிதோ என்னாச்சு? நெட் போயிடுதா? நெட் ப்ராப்ளம் போல இருக்கு மாதாஜி. நெட் ப்ராப்ளம் அதான் இருக்காதே. ஸ்வயம் பிரவிஷமே ஸ்வயம் சைவ பிரவிஷமே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஹேண்ட் லோவர் பண்ணிட்டீங்க. ரம்யா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருந்தா லோவர் பண்ணி. ரம்யா மாதாஜி ஹேண்ட் லோவர் படிக்கட்டுமா? முழுசா வாசிட்டு மாதாஜி பண்ணுங்க சொல்றேன் மாதாஜி. ஏன் புரிய மாட்டேங்குது யாருக்குமே? ஓகே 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 ஹரே கிருஷ்ணா. நீங்க ஹேண்ட் லோவர் பண்ணிட்டேன்னா திரும்பி எனக்கு நினைவு இருக்காது. இப்போ நினைவு இருக்கு, அதனால உங்களோட பேருக்கு கூப்பிட்டேன். ஆல்ரெடி உங்க படிச்சுட்டாங்களே, அதை திரும்பி நீங்க ஏன் படிக்க போறேன்? நெக்ஸ்ட் ஸ்லோகா வரும்போது உங்களுக்கு சான்ஸ் கொடுப்பேன் இல்லையா? ஹேண்ட் ரைஸ் பண்ணாதானே கொடுப்பேன். ஓகே, அப்ப இதுல என்ன சொல்ற அர்ஜுன 12 and 13 என்ன சொல்ற? அர்ஜுனன் கூறினார், நீரே இதெல்லாம் பார்த்துட்டு என்னது அவர் சொல்றார்? நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம். உங்களோட தாமா எப்படி? இது பரம் பிரம்மா, பரம் தாம. தாமனா என்னது? இருப்பிடம். அவர் இருக்கிற இடம் எப்படி? உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர். பகவானை பத்தி புகழ்த்துறார் அர்ஜுனா. நீங்க மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம். சத்தியம்ங்கிறது நீங்க இருக்கிறது ஒண்ணுதான் சத்தியம். நீரே நித்தியமானவர். உங்களுக்கு எல்லாம் அழிவே, பகவான்கிறதுக்கு பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது. நித்தியமா எந்த காலத்தையும் இருக்கப்பட்டவர். திவ்யமானவர், ஆதி தேவர், எல்லாத்துக்கும் தேவர்களுக்கும் ஒரு மகாதேவர். அப்புறம் பிறப்பற்றவர், மிக பெரியவர். உண்மை பற்றி இந்த உண்மையினை நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர். அதனாலதான் அசித்த கரெக்டா படிங்க சொன்னேன். நீங்க ஆசித்தோ படிச்ச இல்லையா? அசித்தங்கிறது ஒரு ரிஷியோட பேரு. அசித்த, தேவலர், வியாசர் ஒரு ரிஷியோட பேரு. அசித்தர், தேவலர், வியாசர் போன்ற மிக சிறந்த ரிஷிகள் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். எல்லா ரிஷிமார்களும் சொல்லியிருக்காங்க, நீங்க தூய்மையானவர், நீங்க பழமையானவர், நீங்க திவ்யமானவர் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ இந்த ஸ்லோகத்தை என்ன சொல், நீங்களே உங்களை பத்தி நல்ல இதா சொல்றீங்க, எங்களுக்கு என்ன நல்லா புரிஞ்சு வருதுன்னு அர்ஜுனன் இப்படி புகழ்த்துற. நீரே பரபிரம்மன் அப்படி இப்படி ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. எதுவுமே இது இல்ல, என்னது இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்ல, அவ்வளவு நல்ல இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ். எஸ் யா சாந்தி மாதாஜி படிங்க. हरे कृष्णा. सर्वं एतत् ऋदं मन्ये यन्मां वदसि केशव न हि ते भगवन् व्यक्तिं विदुर्देवा न दानवः स्वयं एवात्
மனாத்மனம் மானம் வேத்த துவம் புருஷோத்தம பூத பாவன பூதேஷ தேவ தேவ ஜகத்பதே. ஹரே கிருஷ்ணா. நான் பிடிச்சிட்டேன். ஓகே கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு உரியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கிறேன். நான் வந்து ஏத்துக்கிறேன். நீங்க என்ன சொன்னாலும் எல்லாம் கரெக்ட் தான், நான் உண்மைங்கிறத ஏத்துக்கிறேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. அதுவும் சொல்றேன். ஏன்னா பகவான் தானே சொல்றார், தேவர்களுக்கும் கூட எனக்கு இந்த என்னோட வைபவங்கள்லாம் தெரியாது, அவங்க கிரியேட் பண்ணது நான் தான், அவளுக்கு ஆதாரம் நான் தான். அதுவும் அவர் வந்து ஆமோதிக்கிறார். யாரு? அர்ஜுனன் சொல்றார், பகவானே, தேவர்களோ அசுரர்களோ கூட உமது இந்த வியக்தித்துவத்தை, உங்களுக்கு என்னெல்லாம் இந்த ஆப்புலன்ஸ் இருக்கோ அதெல்லாம் அவங்களுக்கு கூட தெரிய வராது. அப்புறம் இதுல என்ன சொல்ற, ஸ்வயம் ஏவாத்மனாத்மானம், உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, நீங்க தான், எல்லா மூலமும் நீங்க தான், எல்லாருடைய இறைவனும் நீங்க தான், தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனை, ஃபுல்லா அகிலம், ஃபுல் அந்த அண்ட சராச்சரம் எல்லாம் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தோடும் இறைவன் யாரு? பகவான் தான், இவர் தான், கிருஷ்ணர் தான். உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். அப்படின்னா என்னது? எல்லாம் உங்களுடைய இன்டர்னல் பொட்டன்சியிலேருந்து வந்ததுதான் இது எல்லாமே வந்திருக்கு, அது உங்களுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்றேன். ரம்யா மதாஜ் படி 17-18 ரெண்டு. कथं विद्यामहं योगिं त्वां सदा परिचिन्तयन् केषु केषु च भावेषु चिन्त्यो असि भगवन् मया विस्तरेणात्मनो योगं विभूतिं सजनार्दन भूयः कथय तृप्तिर्हि शृण्वतो नास्ति मे अमृतम्. शृण्वतोना கேக்குறது, शृण्वतो नास्ति मे अमृतम. இது வந்து கேட்க அமிர்தமா இருக்கு, போரும் ஆக மாட்டேங்கிறது எங்களுக்கு. போறோம், அதை கேட்டது போறோம், பகவத்கீதா கிளாஸ் அட்டென்ட் பண்ண போறோம், அந்த மாதிரி தோணுறது இல்லைன்னு நமக்கும் அப்படிதான் இருக்கு இல்லையா? 18 days இல்ல, 18 days எப்ப முடியும் அந்த மாதிரி இருக்கா? எனக்கு தோன்றது அந்த மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன்னா. இல்ல, ஆர்வமா எல்லாரும் வரீங்க, யாரும் அதிகம் ஆப்சன்ட் எல்லாம் ஆகாம எல்லாரும் ஆல்மோஸ்ட் யூ ஆர் ட்ரைங் யுவர் பெஸ்ட் டு அட்டெண்ட் எவ்ரி டே இல்லையா? தட் ஷோஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருக்கிறதுனால தான் வரீங்க இல்லையா? ஓகே, இதுல என்னது? கதம் வித்யாம் அகம் யோகிம்ஸ், என்ன போட்டிருக்க? உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உண்மை இடையராத நினைப்பதும் அறிவதும் எங்கனம், எப்படி நான் அந்த மாதிரி நினைக்கிறது? எந்த நேரமும் உங்களை பத்தி நான் தியானம் பண்ணோம், அது எப்படி முடியும்? பகவானே, வேறு எந்த உருவங்களில் உண்மை நினைவு கொள்ள முடியும்? ஒருத்தருக்கு ஒரு சில பேருக்கு இந்த குட்டி லட்டு கோபாலை நினைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி ஜபா பண்ணும்போது லட்டு கோபால், எனக்கு லட்டு கோபால் அவ்வளவு இதா வராது. எனக்கு அந்த புல்லாவும் வச்சிருக்கிற அந்த இந்த ஃபிகர் தான் எனக்கு வந்து நினைவு வரும். ஒரு இடத்துக்கு ஒரு மாதிரி 4 கை ரூபம், சில பேர் எப்படி குருவாயிருப்பன் மாதிரி 4 கை ரூபம் தான் நினைவு வரும். அப்ப அவங்க வந்து எப்படி உங்களை வந்து எந்த நேரமும் நாங்க வந்து நினைவு கொள்ளணும்னாக்கா எந்த ரூபம் உங்களுடைய, சில பேர் இதுல வந்து காளியாவர்தன் போட்டிருக்கு, இந்த ரூபமா எந்த ரூபத்தை நான் வந்து உங்களை வழிபடணும், எந்த நேரமும் நினைவு கொள்ளறதுக்கு எந்த ரூபம். அப்புறம் விஸ்தரேணாத்மனோ யோகம், ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து இன்னும் விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒரு போதும் அடைவதில்லை. இத சொல்ல இன்னும் கேட்கணும்னு ஆர்வம் தான் எனக்கு இருக்கு. எனக்கு போருங்கிற அந்த இதே தோண மாட்டேங்கிறது. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். இந்த இது போட்டிருக்க நெக்டர், அது ஒருக்கா கேட்க அதனாலதான் இவ்வளவு பேர் பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கா. சாந்தி மாதாஜில ஏதோ ஒரு லெவல்ல இருக்காங்க, 4-5 எல்லாம் போயாச்சு. பிரபுஜி அவெல்லாம் திரும்பி 18 days கோர்ஸ் திரும்பி எல்லாம் பண்றாங்க. ஏன் கேட்கலாம், நல்ல விஷயங்களை திரும்பி கேட்கலாம். அப்புறம் ஒருத்தர் ஒரு மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுவா, அதெல்லாம் கேட்க நன்னா இருக்கே அப்படின்னு அவெல்லாம் வரும். ஏன்னா நீங்களும் இந்த மாதிரி எல்லாம் அடுத்த மாசத்தோடு போட்டாச்சு. level 2 எல்லாம் போகலாம் நீங்க. ஏன்னா ஒரு வாட்டி சர்டிபிகேட் வந்தாச்சுன்னா level 2 போகலாம், எல்லாரும் எலிஜிபிள் தான். அதுக்கப்புறம் இல்ல எங்களுக்கு இன்னும் 18 days பண்ணி தாராளமா திரும்பி இந்த கிளாஸ் இல்லையா, 7 PM வேண்டாம், 3 PM ஃப்ரீயா இருக்கீங்களா போங்க. காலையில 6 மணி இருக்கு, இல்ல இந்த டைமும் 3 மணி 4 டைம் போயிட்டு இருக்கு. ராத்திரி ஒரு 9 மணிக்கு இருக்கு, இப்ப 7 மணி, மத்தியானம் 3 மணிக்கு இருக்கு, காலையில 6 மணி. எல்லா 4 கிளாஸ் நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். இன்கேஸ் நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னாக்கா 4 கிளாஸ் அட்டென்ட் பண்ணலாம். யாரும் இல்ல அந்த கிளாஸ் போற இந்த கிளாஸ் ஏன் வர கேட்க மாட்டாங்க. இல்ல நீ level 2 போயிட்டு திரும்பி level 1 பண்றேன்னு கேட்க மாட்டாங்க. இங்க கேட்டுட்டே இருக்கலாம். கிளாஸ் எல்லாருக்கும் ஓப்பனா இருக்குதான் வச்சிருக்கு.
அதனால அடுத்த மாசத்தோட ஓபன் ஆயாச்சு. இன்னைக்கே நீங்க வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டைம் வேணுமோ 4 டைம் வேணும்னா 4 டைமோட நீங்க ரெஜிஸ்டர் பண்ணுங்க. இல்ல வேண்டாம் 7 மணி தான் வேணும், இல்ல இந்த 7 மணி வேண்டாம், 2 கட்டான இருக்க கெஸ்ட் எல்லாம் வரனா 3 மணி இருக்கு, அது கொஞ்சம் சரியா இருக்கு. ஸ்கூல் எல்லாம் போயிருப்பாங்க, பசங்க எல்லாம் வரலன்னா 3 மணி சௌகரியம். இல்ல காலையில எல்லாரும் தூங்கிட்டு இருப்பா 6 மணி தான் பெஸ்ட்னா 6 மணி. இல்ல எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு எல்லாம் 9 மணிக்கு கேட்கலாம்னா அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பிரபுஜியோட ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப ஒருத்தரும் நல்லா ஜெம்மா சொல்லி கொடுக்குறாங்க. ஓகேயா? அப்ப நீங்க வந்து ஃபார் சேஞ்ச் அந்த மாதிரி கிளாஸ்க்கும் வேற டைமிங் கிளாஸ்க்கும் போயிட்டு நீங்க கேட்கலாம். அதனால இன்னைக்கே கண்டிப்பா இது பபிதா மாதாஜி திரும்பி அந்த லிங்க் போடுவா. யூ கேன் ஆல் அப்ளை. ஓகே, நாளைக்கு திரும்பி கேட்பேன் யாரெல்லாம் level 1 level 2 எல்லாம் அப்ளை பண்ணிருக்கேன்னு கேட்பேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. லக்ஷ்மி மாதா படி. லக்ஷ்மி हरे மாதா. कृष्ण हरे कृष्ण माताजी। श्री भगवान उवाच हन्तदे कथयिष्यामि दिव्य कदा ह्यातम विबुधयः प्रदान यदः गुरु श्रेष्ठे नात्यस्यन्तो विस्तरस्यमे। படிக்க படிக்க வரும். நம்ம படிக்காம இருந்தோம்னாக்கா அப்புறம் வராது, வாயில நுழையாது. அதனாலதான் படிச்சுட்டே இருக்கும். ஓகே, இதுல என்ன பகவான் உவாச்ச என்ன சொல்ற? பகவான் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும், நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். அவர் அர்ஜுனா கேட்கிறார் இல்லையா, இந்த மாதிரி உன்னோட தோற்றம் எல்லாம் நான் நினைத்து எப்பவும் அதை பேச எப்பவும் நினைவு கூர்ந்து நான் வந்து உங்களை பத்தியே நினைக்கணும்னாக்க என்ன மாதிரி உருவம் பார்க்கலன்னா ஓகே நான் காட்டி தரேன் உனக்கு. எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகிறேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூற போகிறேன். ஏனெனில் அர்ஜுனா, எனதுக்கு வைபவங்களோ எல்லையற்றவை. சொல்லிட்டே போலாம், நாள் முழுக்க அது சொல்லிட்டே போலாம். யாருக்கும் நேரம் கிடையாது. 18 days கோர்ஸ்ல எல்லாம் 1 hour உட்காந்துட்டு எப்படியோ 1.5 hours உட்கார்றா. இதெல்லாம் டீட்டெயில சொல்லிட்டு போச்சுனாக்கா இவெல்லாம் ஓடி போயிடுவா. அதனால நான் லிமிட்டடா உள்ளது மாத்திரம் நான் உனக்கு சொல்றேன். அதை தவிர இன்னும் நிறைய இடத்துல நான் வந்து பிரபாவிச்சிருக்கேன். அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சமா உள்ளது நான் உனக்கு வந்து சொல்றேன் அப்படின்னு. அப்ப இதை வந்து 10.21 இருந்து 38 வரைக்கும் ஒரு எதுல எப்படி எல்லாம் இருக்காரு அப்படின்னு. கிருஷ்ணராகிய நான் இந்த எல்லோ கலர்ல போட்டு மஞ்சள் கலர் போட்டுக்கிறது இவற்றுள் இதுவா இருக்கேன், இவற்றுள் இதுவா இருக்கேன் அப்படின்னு. இப்ப நீங்க யாரோ 2 பேர் இது படிக்கலாம். யாரோ 2 பேர் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. அது எல்லோ ஒருத்தர் படிக்கலாம், ஒன்னு கிரீன் கலர் ஒரு படிக்கலாம். யார் படிக்கிறதுக்கு ஃப்ரீயா இருக்கள்? லட்சுமி மாதாஜி, ரம்யா மாதாஜி. நீங்க படிங்க. இது தீபா மாதாஜி அடுத்த இதுல உங்களுக்கு தரேன். இன்னும் 2 பேஜ் இருக்கு. லட்சுமி மாதாஜி இந்த மஞ்சள் கலர் படிங்கோ, ரம்யா மாதாஜி இந்த கிரீன் கலர் படி. ஆதித்யாஸ் 12 முடி சொல்லலையா? 12 ஆதித்யாஸ்ல 12 ஆதித்யாஸ் விஷ்ணுவா இருக்க. படிங்க மாதாஜி. லட்சுமி மாதாஜி. வானில் ஒளிர்பவை சூரியன். நீங்க சூரியன் சொல்லாதீங்க மாதாஜி, நீங்க எல்லோ மாத்திரம் சொல்லுங்க. லட்சுமி மாதாஜி, ரம்யா மாதாஜி. மருந்துகளுக்குள் மருந்து கிடையாது மாதாஜி. மருத்துக்களுள் தேவலோக கட்டுப்பாட்டாளர்கள். மரீச்சி. அடுத்தது நட்சத்திரங்கள். சந்திரன், நிலா. என்னது நட்சத்திரம்? இவ்வளவு நட்சத்திரம் இருக்கு, அதுல சந்திரனா இருக்கார் பகவான். இவ்வளவு தேவலோக கட்டுப்பாட்டாளர்கள்ல மரீச்சியா இருக்கார். அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். இல்ல வானில் ஒளிர்பவை எவ்வளவு இருக்கு, அதுல சூரியனா இருக்கார். 12 ஆதித்யாஸ்ல விஷ்ணுவா இருக்கார். அந்த மாதிரி. அப்ப வேதங்கள் நிறைய வேதம் இருக்கு. படிங்கோ. வேதங்கள். சாம வேதமாக இருக்கிறார். தேவர்கள். இந்திரனாக இருக்கிறார். புலன்கள். மனமாக இருக்கிறார். வாழும் உயிரினங்கள். வாழ்க்கை சக்தியாக இருக்கிறார். 11 ருத்திரர்கள். சங்கரன் சிவபெருமானாக இருக்கிறார். யட்சராஜர்கள். குபேரனாக இருக்கிறார். படைத்தலைவர்கள். சேனாதிபதி. கந்தன் முருகனாக இருக்கிறார். இனிமே வந்து இப்ப தீபா மாதேஜ் ஹேண்ட் ரைஸ் பண்ணல, ஹேண்ட் டவுன் பண்ணிட்டு தெரிய மாட்டேங்குது. இப்ப லட்சுமி மாதேஜ் ஹேண்ட் டவுன் பண்ணுங்க, ரம்யா மாதேஜ் ஹேண்ட் டவுன் பண்ணுங்க. இப்ப தீபா மாதாஜி யாரு? பபிதா மாதாஜி. நீங்க படிக்கிறா? ஃப்ரீயா இருக்கா? படிக்கிற மாதாஜி. எல்லாரும் நீர்நிலைகள். தீபா மாதாஜி சொல்லுங்க.
நீர்நிலைகள், பெருங்கடல். பெருங்கடலா மாதாஜி, ரம்யா மாதாஜி ஆரம்பிச்சாலே அந்த மாதிரியே சொல்லுங்க. ஓகே மாதாஜி. பெருங்கடலாக இருக்கிறார். முனிவர்கள், பிருகுவாக இருக்கிறார். அதிர்வுகள், நீங்க என்ன படிக்கிறீங்கன்னா தீபா மாதாஜி இப்படி சொல்லுங்க. அதிர்வுகளில் அப்ப ஓமாக இருக்கிறார். யாகங்களில் அப்படி போட்டுன்னு போங்க, நல்லா இருக்கும் கேட்கறது. அதிர்வுகளில் ஓமாக இருக்கிறார். யாகங்களில் ஜபம் ஹரே கிருஷ்ணாவாக இருக்கிறார். அசையாதவைகளில் இமயமலையாக இருக்கிறார். மரங்களில் அரச மரமாக இருக்கிறார். தேவ ரிஷிகளில் நாரதராக இருக்கிறார். தேவலோக பாடல்களில் சித்தரதன் ஆக இருக்கிறார். கபிலராக இருக்கிறார். குதிரைகளில் உச்சை ரவஸாக இருக்கிறார். தேவலோக யானைகளில் ஐராவதமாக இருக்கிறார். மனிதர்களில் மன்னனாக இருக்கிறார். ஆயுதங்களில் வஜ்ரமாக இருக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. இப்ப இன்னும் 2 பேருக்கு யாராவது ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, இல்லாட்ட சொல்லுங்க, நான் சொல்றேன்னு உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன். யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லையா? ருக்மணி பிரபுஜி அண்ட் ருக்மணி மாதாஜி அண்ட் பிரபுஜி 2 பேரும் ஓகே. பசுக்களில் சொல்லுங்க. பசுக்களில் ருக்மணி மாதாஜி இருக்கிறார். அது சொல்லுங்க. கரெக்ட். சந்ததி உருவாக்குபவர்கள் இருக்கிறார். பாம்புகள் வாசியாக இருக்கிறார். தேவலோக பாம்புகள் ஆதிசேஷனாக இருக்கிறார். நீர் தெய்வங்கள் வருணனாக இருக்கிறார். புறப்பட்ட மூதாதையர் ஆரியமாக இருக்கிறார். சட்டத்தை வழங்குபவர்கள் யமனாக இருக்கிறார். தைத்திய அசுரர்கள் பிரகலாதனாக இருக்கிறார். கீழடக்குபவர்கள் காலமாக இருக்கிறார். மிருகங்கள் சிங்கமாக இருக்கிறார். பறவைகள் கருடனாக இருக்கிறார். சுத்திகரிக்கப்பட்டவர்கள் காற்றாக இருக்கிறார். ஆயுதம் செலுத்துபவர்கள் ஸ்ரீராமராக இருக்கிறார். மீன்கள் சூரா மீனாக இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப தேங்க்ஸ். பார்ட்டிசிபேட் பண்ணுவாளுக்கு பெரிய கிளாப் தான். ஓகே, பாக்கி எல்லாரும் ಸ್ವಲ್ಪ நெட்வொர்க் இருக்காது, இல்ல பிஸியா இருப்பீங்க தெரியும் எனக்கு. இப்ப யாரு ஃப்ரீயா இருக்காளோ சொல்லுங்க, 2 பேர் they can participate. யார் இது வரைக்கும் எடுக்கல? கண்ணம்மாள் மாதாஜி நீங்க படிக்கவே இல்லையா? படிக்கிறடா கண்ணம்மாள் மாதாஜி? ஃப்ரீயா இருக்கலா? ஹரே கிருஷ்ணா. வேற யாரு இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி நானே படிச்சிடுறேன். இல்ல ஒரு நிமிஷம், எல்லாருக்கும் சான்ஸ். சரவண ஜோதி மாதாஜி படிக்கிறதுக்கு முடியும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி? புஷ்பா மாதாஜி படிக்கிறேன். நீங்க நான் கேக்குறது பாயும் நதிகள். ஒரு நிமிஷம் இருங்கோ, ஒரு பாயும் நிமிஷம் நதிகள். மாதாஜி ஒரு நிமிஷம் இருங்கோ. நீங்களும் பாக்யலட்சுமி மாதாஜியுமா படிங்கோ. பாக்யலட்சுமி மாதாஜி ஃப்ரீயா இருக்கேன்? ஃப்ரீயா இருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க 2 பேர் படிங்கோ. நீங்க புஷ்பா மாதாஜி பாயும் நதிகளில் அப்படி சொல்லுங்க. பாக்யலட்சுமி தந்தையாக இருக்கிறேன் இருக்கிறார். சரி. பாயும் நதிகளில் கங்கையாக இருக்கிறார். பாயும் படைப்புகளில் தொடக்கம் முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலையாக இருக்கிறார். அறிவியலில் சுய ஆன்மீக அறிவியலாக இருக்கிறார். தர்க்கவாதிகளில் உண்மையாக இருக்கிறார். எழுத்துக்களில் ஆவாக இருக்கிறார். அகரம் அகரமாக இருக்கிறார். இரட்டை சொல்லாக இருக்கிறார். படைப்பாளிகளில் பிரம்மாவாக இருக்கிறார். மரணத்தை விளங்கும் அனைத்தும் மற்றும் இவை எல்லாவற்றையுமே உருவாக்கியவர். பெண்களில் இயற்கையவராக இருக்கிறார். பெண்களில் புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமையாக இருக்கிறார். ஸ்தோத்திரங்களில் சொல்லுங்க மாதாஜி. சந்தஸ்களில் சமமாக இருக்கிறார். கவிதைகளில்
சந்தஸ்களில் காயத்ரியாக இருக்கிறார். மாதங்களில் மாதங்களில் மார்கழியாக இருக்கிறார். பருவங்களில் பருவங்களில் வசந்தமாக இருக்கிறார். ஏமாற்றுக்காரர்களில் சூதுவாக இருக்கிறார். ஒளிர்பவற்றுள் தேஜஸாக இருக்கிறார். நல்லா படிச்சு முடிச்சுட்டாரு. சோ 21ல இருந்து 38 வரைக்கும் அதுலயும் எங்களுக்கு தான் செலக்டட் தான் சொல்லியிருக்காரு. ஓகே, வெரி நைஸ். எல்லாரும் பார்ட்டிசிபேட், வெரி குட், வெரி நைஸ். இந்த மாதிரி எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணாதான் ஆனந்தமா இருக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிறாளா? நெக்ஸ்ட் இது படிக்கிறாளா? நீங்க இது வரைக்கும் படிக்கலையே. ஸ்லோகம் படிக்கிறாளா பாக்யலட்சுமி மாதாஜி? இந்த வரை மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எத்தனாவது ஸ்லோகம்னு தெரியல மாதாஜி. 39 எடுக்கலையா? நீங்க திறக்கவே இல்லையா? 39 40 படிங்கோ. யச்சாபி சர்வபூதானாம் பீஜம் ததஹர்மர்ஜுன ந ததஸ்தி விநாயஸ்யாயத் மயா பூதம் சராசரம். 40 நந்தோஸ்தி மம திவ்யானாம் விபூதீனாம் பரந்தப ஏஷ தூர்த்தே சல பிராக்தோ விபூதே விஸ்தரோ மயாஹ प्रोक्तो. ओके, मया प्राक्तो एष दूतेश प्राक्तो विभूतो विस्तारम मया. हरे कृष्ण माताजी. प्राप्तो प्राप्तोம் தான் படிக்கிறது திரும்பி. அது प्रोक्तो. ஓகே, சொல்லியாச்சு. இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர் வாயுகளிலும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அவர்தான் மாதா பிதா எல்லாம் நேற்றுக்கு நம்ம பார்த்தோம். அந்த விதை விதைக்கிறவரும் அவர் தான். அது என்ன ஒரு மரம் முளைக்கிறதா இல்ல மனுஷன் முளைக்கிறான்னு அவனுக்கு மனுஷன் முளைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு செல் வேணும் இல்லையா? அந்த செல்ல தான் கிரியேட் ஆகும். அப்ப அந்த செல்லு கொடுக்கறது யாரு? அந்த விந்து சொல்லுவா இல்லையா? விந்து அதுவும் பகவான் நினைச்சாதான் அது இது கிரியேட்டே ஆக முடியும். அது நல்லா வளரணும்னா பகவான் கிருபை வேணும். எல்லாம் மியூட் பண்ணிடுவோம்னா, எல்லாம் அன்மியூட் பண்ணி பேசின அப்புறம் மியூட் பண்ணிடுவோம், சத்தம் வருது. அப்புறம் எல்லா உயிர் வாயுகளிடையும் உற்பத்தி செய்யும் இதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவற்றுள் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. அது அசையவையா இருக்கட்டும், அசையாதவையா இருக்கட்டும், எல்லாற்றுள்ளும் நான் தான் இருக்கேன். அப்புறம் எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. இன்னும் நிறைய இருக்கு, இன்னும் நிறைய நான் சொல்லிட்டே போலாம். நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணம் தான் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு. ஜஸ்ட் ஒரு ஜிஸ்ட், ஒரு என்ன ஸ்னிப்பெட் மாதிரி கொடுத்துருக்கேன். இன்னும் நிறைய இருக்கு, சொல்லிட்டே போலாம். ஆனா இங்க நேரம் இல்ல அப்படின்னா. அதனால நெக்ஸ்ட் யாரு ஹேண்ட் ரைஸே யாரும் பண்றது இல்ல. சீதாலட்சுமி மாதாஜி யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலையோ அவ பேர்லாம் எடுத்துட்டே இருக்கேன். சீதாலட்சுமி மாதாஜி, சரவண ஜோதி மாதாஜி, ஜி சாந்தி மாதா. ஓகே, சரவண ஜோதி மாதாஜி படிங்க. யத் யத் விபூதி மத் சத்வம் ஸ்ரீமத் ஊர்ஜிதம் ஏவ வா தத்தத் ஏவாவ கச்சத்வம் மம தேஜோம்ச சம்பவம். வெரி நைஸ். அப்போ அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. என்னது இப்ப இதெல்லாம் பகவானோட இது வைபவங்கள் எல்லாம் பாக்குறோம் இல்லையா? இதெல்லாம் எப்படி அனைத்தும் என்னுடைய தேஜஸ் ஃபுல் அவ்வளவு பொட்டன்சி இருக்காது. அதெல்லாம் ஒரு சின்ன தீப்பொறி மாதிரி அதுலேருந்து ஆரம்பிக்கிறது தான். பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. Know that all opulent, beautiful and glorious creation spring from but a spark of my splendor. ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் தான், ஒரு சின்ன பொறியில இருந்து இதெல்லாம் ஆரம்பிச்சு இதெல்லாம் கிரியேட் ஆயிருக்கு. எஸ் மாதாஜி, சாந்தி மாதாஜி படிங்க. हरे कृष्णा माताजी. अथवा बहुनैतेन किं ज्ञानदेन ज्ञानतेन இல்ல ज्ञातेन दवार्जुन विष्टयागम् इदं रुत्स्नम् ஏகாம்சேன ஸ்திதிதோ ஜகத். ஸ்திதிதோ இல்ல, ரெண்டு தீ இல்லையே. ஸ்திதோ ஜகத். தேங்க்யூ. பொதுவா படிச்சோம்னா கரெக்டா வரும். நம்ம அவசர அவசரமா படிச்சாதான் தப்பு வரும். ஏன்னா இந்த ஸ்லோகம்லாம் நமக்கு பயாட்டுக்கு தெரியாது இல்லையா? ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இது கொஞ்சம் படிக்கும் போது நிறுத்தி படிக்கலாம். எஸ், நான் தான் படிச்சேன்.
அப்புறம் இதுல என்ன சொல்லியிருக்கு, ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு அவரே கேட்டுக்கிறார். என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். இது எல்லாத்தையும் நான் தான் இருக்கேன். ஆனா இப்போ டீட்டெயிலா படிக்கிறதுக்கு அவசியமே இல்லை. ஒரு பொறி இருந்தா போறோம். அதுல வந்து இப்போ தீப்பொறி இப்ப என்ன சொல்லுவா, நம்ம இப்போ பட்டாசு வெடிக்கிறோம், அதுல தீ எல்லாம் ஜாஸ்தி இல்லை, ஏன்னா சின்ன சின்னதா இருக்கு. ஆனா அது ஸ்கின்ல பட்டா நல்லா சுடும், சுட்டு அந்த இடத்துல கொப்பளமே வந்துடும் இல்லையா. அதுல அவ்வளவு பவர்ஃபுல் உண்டு. அதே போல பகவான் இருக்கிற அம்சத்துல என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் எல்லா பிரபஞ்சத்து முழுவதுமே நான் வந்து புகுந்து அதனை தாங்குகின்றேன். இப்ப எல்லா இடத்துலயும் இப்ப இந்த பிக்சரை பார்த்தாலே தெரியும், எல்லா அனிமல்ஸா இருக்கட்டும், அக்வாட்டிக் அனிமலா இருக்கட்டும், மரங்களா இருக்கட்டும், பறவைகளா இருக்கட்டும், எல்லா ஹிருதயத்துக்குள்ளேயும் பகவான் பூந்துட்டு இருக்காரு. என்னவா, பரமாத்மாவா இருக்காரு. எல்லா உயிர்வாயுகளோட ஹிருதயத்திலும் அவரை வந்து பரமாத்மா இருக்கார். எல்லாம் முடிந்து விட்டது. அத்தியாயம் 10 சுருக்கம். கிருஷ்ணர் அறியப்படாதவர் அனைவருக்கும் ஆதாரமானவர், அது பார்த்தோம். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். எப்படி அந்த ஒரு ஸ்லோகம் படிச்சோம், என்னது ஸ்டார்டிங் ரொம்ப நல்ல ஸ்லோகம், ரொம்ப பிடிக்காது. எனிபடி உங்ககிட்ட இருக்குமே அந்த இருக்கே, ரொம்ப நல்ல ஸ்லோகம். ஒரு வாட்டி இப்படி படிச்சுக்கலாம். 10 நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. பரம் பிரம்மா பரம் தாம அப்படி சொல்றாரு அர்ஜுன உவாச்ச. பரம் பிரம்மா பரம் தாம பவித்ரம் பரமம் பவன். நீங்க அவ்வளவு நீங்க வந்து பெரிய பிரம்மா அப்படின்னா அந்த உச்ச லெவல்ல இருக்கீங்க. உங்களோட இடம் வந்து பரமதாமா, பவித்ரம், ரொம்ப சுத்தமானவர், பரமம் பவான். அந்த மாதிரி இப்ப புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதி தேவம் அஜம் விபம் இப்படி புகழ்த்தி தள்ளறார். அதுதான் அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொண்டு அதெல்லாம் சொல்றார். அப்புறம் பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். இது வந்து எல்லாருமே நீங்க பார்ட்டிசிபேட் பண்ண, அதுல வந்து அவரோட எல்லா இதுவும் தெரிஞ்சுங்க. ஸ்டாப் ஷேர். எஸ், இன்னைக்கு 8:15 முடிஞ்சுட்டு மாதாஜி பபிதா மாதாஜி இருக்கே இல்லையா, ஒரே ஒரு நிமிஷம் இருக்கேன் மாதாஜி. என்ன எடுத்தது? ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி கீதாமிர்தம் சொல்லட்டுமா மாதாஜி? ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி